ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குருவிக்காக நம்ம வந்து குருவி கூண்டு வந்து நம்மளே தயார் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கான செலவு வந்து பார்த்திங்கன்னா 2000 ரூபாய். ஸோ இங்கே பாருங்கள். ஸோ ஃபுல் வியூ நம்ம செடிகளுக்கு பக்கத்துலேயே வச்சுருக்கேன். ஸோ இது கொஞ்சம் பெருசு. இப்போ நம்ம குருவி காட்டுறேன். இப்போ இது பார்த்திங்கன்னா நம்ம குருவியை நீங்கள் பார்த்துட்டுருக்கலாம். குருவி நம்ம வந்து எத்தனை குருவி வச்சுருந்தோம்? 6 குருவி வச்சுருந்தோம்ல. 3 பறந்து ஓடிடுச்சு. ஸோ மீதி 3 இருக்குது. ஸோ அங்கே பாருங்கள், ஒருத்தவங்க எட்டி பார்க்குறாங்களா? அவங்க வந்து நம்ம போன வீடியோக்கு அடிச்சு ஒரு ஷார்ட்ஸை காமிச்சிருப்போம். குட்டி குருவி நிறையா 4 இருக்கிற மாதிரி அந்த பானைக்குள்ளே. ஸோ அதில் ஒன்று வளர்ந்துடுச்சு. அதுதான் எட்டி எட்டி பார்க்குறாரு. ஸோ அந்த குட்டி குருவியை பார்க்கலாம். பாருங்கள், இவங்க தான் நம்ம குட்டி குருவிஸ். இப்போ நல்லா வளர்ந்துட்டாங்க நம்ம குட்டி குருவிஸ். இவ்வளோ பெருசு ப்ளூ கலரில் வந்திருக்காங்க 2 பேரும். 4 பேரும் நம்மளோட குட்டி குருவி. பாருங்க, வளர்ந்துட்டாங்க 3 பேர். என்னடா அது அப்படின்னு பார்க்குறாங்க. உங்களுக்கு இந்த குட்டி குருவியை பிடிச்சிருக்கா? கமெண்ட்ல சொல்லுங்கள்.